யூஸ்னோ வணக்கம் மக்களே. நம்ம கூகுளில் போயிட்டு இன்ஜினியூட்டி நாசான்னு சொல்லி டைப் பண்ணிட்டு நம்ம கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணால் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகுங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே அந்த ஹெலிகாப்டர் ஒன்று சைடில் சுற்றிட்டுருங்க. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் அந்த ஹெலிகாப்டர் அந்த பேஜில் சுற்றிட்டே இருக்குங்க. நீங்கள் பேஜை ஸ்க்ரோல் பண்ணாலும் அந்த பேஜ் ஃபுல்லாகவே அந்த ஹெலிகாப்டர் ரொட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அந்த இன்ட்டு பண்ண நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் எங்கேருந்து வந்துச்சோ அது அங்கேயே ரிட்டர்ன் போயிடுங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.